ஹாய் ஹலோ கைஸ், நீங்கள் இன்றைக்கி ஏதாவது ஒரு கார்ட்டூனை டவுன்லோட் பண்ணலான்னு இந்த வீடியோக்கு வந்திருப்பீங்க. ஏதாவது கார்ட்டூனில் எல்லா கார்ட்டூனுமே இந்த வீடியோவில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்து நான் கொடுக்குற லிங்க் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அனிமேஷன் மூவிஸ், அப்புறம் நிறைய டிஸ்னி மூவிஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பென்டன் மூவி எல்லாமே இந்த இதில் இருக்குது. ஜாக்கி சான், சின்சான், டிஸ்னி, அப்புறம் ஹங்காமா, வேறு மார்வலில் வந்து மார்வல் ஃபுல் மூவிஸ் அப்லோடு. நீங்கள் என்ன கார்ட்டூன் வேணாலும் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பென்டன், டாம் அண்ட் ஜெர்ரி, பென்டன் ஆல் சீசன்ஸ் ப்ளஸ் ரீபூட் எல்லாம் சேர்த்து தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்புறம் டோரேமான் சீசன் 1 to சீசன் 19 வரைக்கும் ஆல் எபிசோட்ஸ் அப்லோடு. அப்புறம் புதுசாக 2 மூவி இந்த குரூப்பில் நாங்கள் டப் பண்ணியிருக்கோம். டோரேமான் மூவி 3 எக்ஸ்ப்ளனேஷன் தமிழ் லாங்குவேஜ் தான், ஆடியோ தமிழ், ஃபேன் டப்பு தான். இது வந்து ஏப்ரல் 21 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. இந்த 2 மூவியும் ஒரே நாளில் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க கைஸ். இந்த குரூப் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். நிறையா கார்ட்டூன்ஸ் எல்லாமே இருக்குது. குரூப்போட லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு கமெண்ட் செக்ஷன் குரூப்புக்கு எப்படி போகிறதுன்னா, உங்களுக்கு இங்கே போய் கமெண்ட் ப்ரெஸ் பண்ணுங்கள். இங்கே கமெண்ட் செக்ஷன் எல்லாருமே இதில் கமெண்ட் பண்ணுவாங்க கைஸ். ஓகேவா கைஸ்? இது வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ கைஸ்.